டென்சி டிவி பார்த்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு 10-15 செகண்டுக்குள்ளே தான் இருக்கும் அது. அதாவது இப்போ மேக்ஸிமம் அந்த இதில் அனிமேஷன் இதில் இறக்கும் போது நம்ம பார்த்திங்கன்னா ஒன்றா நடக்கிற மாதிரி தனியாக இருக்குது, இல்லைனா ஓடுற மாதிரி ஜம்ப் பண்ணுற மாதிரி தனித்தனியே அனிமேஷன் ஆக்ஷனில் வந்து நமக்கு அந்த போன்ஸோட அந்த கேரக்டர் வந்து நமக்கு கிடைக்கிது. அதை எப்படி நம்ம கண்டினியூட்டியாக அப்படியே கொண்டுட்டு போகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில வீடியோக்களை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லிவிட்டு இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். இது ஃபஸ்ட்டு நான் செஞ்சு பார்த்த ஒரு வீடியோ தான் அது. இதில் இன்னும் நிறைய அதோட ஸ்டெப்ஸில் இன்னும் நிறைய இருக்குது. அதை இப்போ நான் செஞ்சு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதில் எதாவது விட்டு போனது எது செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத இதில் ஓரளவுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மேக்ஸிமங்கிற அந்த இதில் இருந்து ஒரு இதை வந்து நம்ம இறக்கிட்டோம். இதில் கீழே பார்த்திங்கன்னா நமக்கு டைம்லைன் அந்த இது ஒன்று இருக்கும். இது வந்து நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியும். அந்த டைம்லைனில் நான் இதை எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நமக்கு அனிமேஷன் வந்து நம்ம இந்த பாயிண்ட்ஸை வச்சு தான் நம்ம இந்த டைமு இந்த இதில் எல்லாமே ஃப்ரேம் கணக்கு. இந்த ஃப்ரேமில் இந்த இடத்துல இது இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு போனும் நம்ம வந்து நகர்த்தி தான் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் ஓரலாக இது போனு அந்த அனிமேஷனோட அந்த ஜாயின் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத இது இந்த கிராஃப் வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் இதில் நான் பார்த்ததை மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம அதை ஒன்று இறக்கினதுக்கு அப்புறமா அந்த போன் செலக்ட் பண்ண போகிறோம். போன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த போன் நமக்கு வெளியே தெரியறதுக்கோசரம் அந்த இதை டிக் பண்ண போகிறோம். இது வந்து ஆப்ஜெக்ட் மோடில் இருக்குது. இப்போ நம்ம இது போஸ்ட் மோடுக்கு மாற்றினோம்னாலும் தனித்தனி போனாக வந்து நம்ம இதில் நம்ம நகர்த்துறதுக்கு தான் போஸ்ட் மோடுக்கு போவோம். ஒரே டோட்டல் போன் அப்படியே இது பண்ணும்போது நம்ம ஆப்ஜெக்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு போன் அப்படியே ஒரு செட்டாக தான் நகரும். இப்போ நமக்கு அந்த செட்டாக இருக்கும்போது அந்த பாயிண்ட்ஸ் போகாமல் கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாட்டாக இருக்கும். ஒரு ஃப்ரேமில் அத்தனை போனோட இதுவுமே ஒரே இதாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிக்கலாம். ப்ளேபேக் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு அதை ஃப்ரேம் ட்ராப்பிங் அதை கிளிக் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த டைம்லைன் அப்படின்ட்டு இருக்கிறத வந்து நமக்கு கிராஃப்ட் எடிட்டராக மாற்றிக்கிறோம். நம்ம கிராஃப்ட் எடிட்டருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டைம்லைனும் வச்சுக்கலாம். கீழே ட்ராப்பு இதுவும் நம்ம ரெண்டு பக்கமும் இது வைக்கிறதா இருந்துச்சுன்னா வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அது ஜஸ்ட்டு ஒன்று காப்பி பண்ணி அடுத்த போனை வந்து இதில் காப்பி பண்ணுறதுக்கோசரம் மட்டும்தான் அது தேவைப்படும். இந்த கிராஃப் அப்படிங்கிற இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராஃப் எடிட்டரில் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஆளோட டோட்டல் போன்ஸு ஒவ்வொரு போனும் அது கீழே விரலில் இருக்கிற 3 போன், அந்த இடுப்பு எலும்பு, தலையில் இருக்கிறது, கைக்கு இருக்கிறது, அதுமாரி தொடை எலும்புன்ட்டு அந்த டோட்டல் போனோட மூமெண்ட்டுமே வந்து இந்த கிராஃபில் இருக்கும். அது சைஸ் வாரியாக சைஸ் ஸ்கேலிங் வந்து எவ்வளோ பெருசு சின்னதாக்கியிருக்கு, எந்த இடத்துல எந்த ஃப்ரேமில் அந்த மூமெண்ட் இருக்குது, இது எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து இந்த கிராஃப் லைனில் தான் நமக்கு ஒட்டுக இருக்கும். நமக்கு தேவை என்ன அப்படின்னா, நமக்கு இங்கே இருக்கிற ஒரு ஆள் நம்ம அடுத்தது காப்பி பண்ணும்போது மூவ் பண்ணணும். அது மட்டும்தான் இப்போ நமக்கு ப்ராப்ளம். இப்போ அதை சரி பண்ணுற ட்ராக்கை மட்டும் கண்டுபிடிச்சி நம்ம அதை கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா ரன்னிங் வந்து நம்ம தொடர்ச்சியாக கொண்டு போக முடியும். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போனுக்கும் 9 விஷயங்கள் வந்து அதில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 9-10க்கு பக்கமாக வருது. அதாவது ஒரு லொக்கேஷன் அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா ஒரு 4 ஐட்டம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ரொட்டேஷனில் ஒரு 3 கொடுத்துட்றாங்க. ஸ்கேலிங்கில் ஒரு 3 கொடுக்குறாங்க. அதுமாரி ஒவ்வொரு போனுக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருப்பாங்க. நமக்கு இப்போ போஸ்ட் மோடுக்கு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு எந்த போனோட மூமெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா இடுப்போட மூமெண்ட்டு தான் நமக்கு மெயினாக வேணும். அதுதான் டோட்டல் போனையுமே வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறது அந்த இடுப்பு எலும்பு மட்டும்தான். அந்த எலும்பு மட்டும் நகர்த்தணும்னாவே டோட்டலாக அதோட எந்த போஸ்ட் மோடில் இருந்துச்சுன்னா கூட மற்ற எலும்பு செலக்ட் ஆகலினாலும் அந்த இடுப்பு எலும்பு பிடிச்சோம்னா அது எங்கே நகர்த்துறதுனால அந்த ஒரு எலும்பு கண்ட்ரோலில் தான் எல்லா போனுமே இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த எலும்பை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய இந்த 10 ஐட்டமும் நமக்கு வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா அது தெரியும். ஃபஸ்ட்டில் இருக்கிறது
4மே வந்து 3 இது பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் இதெல்லாமே வந்துடும். நமக்கு இப்போ இதில் இருக்க எல்லா ட்ராக்குமே அந்த இடுப்பு எலும்பினுடைய அத்தனை மூமெண்ட்டும் இந்த கிராஃபாக நமக்கு இருக்குது. அதில் முன்னாடி பின்னாடி போகிறது லைனு ஒரு லைனு, அதேமாரி மேலே கீழே போயிட்டு வர மாதிரி இருக்கிறது ஒரு லைனு, லேசாக திரும்புறது பண்ணது எல்லாமே ஒரு லைனு, அது மாதிரி இண்டிவிஜுவலாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதில் இப்போ நம்ம அதில் நமக்கு மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இசட் அப்படின்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அது தெரியும். இசட் அழுத்தினோம்னா எந்த ட்ராக் செலக்ட் பண்ணுறோமோ அந்த ட்ராக்கோட இது வந்து நமக்கு பாயிண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக தெரியும். ஒவ்வொன்றுக்கும் அது இல்லாமல் கலரும் கொடுத்துருக்காங்க. லொக்கேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கொடுத்துருக்காங்க, எக்ஸு, ஒய், இசட்டு. இப்போ நமக்கு இசட் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு முன்னாடி பின்னாடி நம்ம நகர்த்துறது. அதாவது அவனை முன்னோக்கி போகிறதும் பின்னோக்கி நகர்த்துறதும் வந்து பார்த்திங்கன்னா இசட்டு. ஒய்யே அதே மாதிரி தான் மேலே கீழே நகர்த்துறது ஹைட்டுக்கு. எக்ஸு அதே மாதிரி தான். நமக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி அதை நகர்த்தி பார்த்தோம்னா தெரியும். நமக்கு முதல்ல இதில் பேசிக்காக ஒவ்வொன்றும் என்ன லைன் அப்படிங்கிறது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அந்த இசட் அப்படிங்கிற ட்ராக் செலக்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம எந்த ட்ராக் செலக்ட் பண்ணிக்கிறோமோ அது கொஞ்சம் நமக்கு டார்க்காக தெரியும். இப்போ நமக்கு இது வந்து ஹைட்டில் இருக்குது, அதனால் அது தெரியல. ஃபஸ்ட் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இசட் அப்படிங்கிறது அந்த வயலட் கலரில் இருக்கிறது. இங்கேயே கீக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த லைன் தெரியறதுக்கும் ஒரு கண்ணு மாரி கொடுத்துருப்பாங்க. அதனுடைய கலரும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது என்ன இதுன்னு சொல்லியும் அதில் எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். எந்த போனோடதுங்கிற பேருமே அதில் இருக்கும். ஹிப்புன்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ மற்றது எல்லாமே அந்த கண்ணை பூராமே இது பண்ணி விட்டோம்னா நமக்கு இந்த ஒரு ட்ராக் மட்டும் நமக்கு தெளிவாக தெரியும். அந்த வயலட் கலரில் இருக்கிற அந்த இது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியும். இப்போ இதை மட்டும் நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தான் நம்ம இதை அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணியே இந்த வீடியோ ரெடி பண்ணினேன். அதாவது ஒரு ரன்னிங்லேருந்து அடுத்த ரன்னிங்க்கோ இல்லை ஜம்பிங்க்கோ கண்டினியூட்டி வர்றதுக்கு இதை தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ட்ராக்கு, இந்த ஒரு பாயிண்ட் வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான். நம்ம மேலே கீழே நவுத்தினா தான் அதனுடைய மூமெண்ட்டு நமக்கு மாறும். சைடில் நவுத்தினோம்னா சைடில் தான் நகரும். அது பாயிண்ட் எல்லாமே மாறிடும். அதனால் நமக்கு எந்த பாயிண்டில் இருந்து அதே பாயிண்டில் மேல் நோக்கி மட்டும் கீழ் நோக்கி மட்டும்தான் நகர்த்தணும். கொஞ்சம் முன்னாடி நகர்த்தணும் அப்படின்னோம்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கோசரம் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் ஃப்ரேமுக்கு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தது மேட்ச் பண்ண போகிறோம். அதை தொடர்ச்சியாக பார்க்கலாம் நம்ம. அதேமாதிரி இதில் உங்களுக்கு அந்த டோட்டல் மூமெண்ட்டு அவனோட ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு பக்கம் போகிற வரைக்கும் இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் இது. இதை நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து மேலே ஏற்ற அவன் அப்படியே நகர்ந்து மேலே வரைக்கும் அவ்வளோ தூரம் கடந்து போன மாதிரி தான் அது கணக்கு. அதனால் இந்த பாயிண்ட்ஸ் நகர்த்தும் போது கம்பல்சரி எல்லா பாயிண்ட்டுமே செலக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம மாற்றணும். இப்போ நடுவில் கொஞ்சோண்டு விட்டுட்டு போயிடுச்சு, இப்போ அதை மட்டும் நான் மாற்றினேன் அப்படின்னா இந்த ஸ்டெப்பில் இருந்து அவன் சடனாக விலகி போயிடுவான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பாயிண்ட் வந்தோடனே டக்குன்னு அந்த பக்கம் போயிடுவான். நமக்கு அதனால் அந்த பாயிண்ட் டோட்டல் பாயிண்ட்டுமே அந்த லைன்ஸை ஃபுல்லாமே நம்ம செலக்ட் பண்ணிட்டு தான் மேலே கீழே நவுத்தணும். அப்போ தான் அது யூனிஃபார்மாக வந்து நமக்கு அடுத்த பேரலோட அவன் என்ன மூமெண்ட்டில் இருக்கானோ அந்த மூமெண்ட்டை வந்து மிஸ் ஆகாமல் அப்படியே போகும் நமக்கு. ஏன்னா நம்ம இந்த ஒரு போனோட இதை மட்டும் நம்ம மாற்றுறோம். அப்படி இடுப்போட மட்டும் மாற்றும் போது டோட்டல் போனோட மூமெண்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக போயிடும். நான் ஃபஸ்ட்டு இதுதான் ஆரம்பித்தது வீடியோ செய்கிறதுக்கு. நான் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான். இது ரெக்கார்டிங் போட்டு தான் நான் செஞ்சு பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 சாம்பிள் போட்டு பார்த்துட்டேன். அது ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். சரி, இது மாதிரி ஒரு ஜம்ப் பண்ணி ஓடுற மாதிரி ஒன்று ரெடி பண்ணி பார்க்கலாம். ஒரு 2-3 இது நம்ம ஒன்று அட்டாச் பண்ணி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது செஞ்சு பார்த்தேன். இதோட ஈஸியாக செய்ய முடிய மெத்தட் இருக்குது என்னன்னு தெரியல. நான் பார்த்த வீடியோவை பார்த்து கற்றுக்கிட்டதை இந்த விஷயத்தில் நான் செஞ்சதை நான் காட்டுறேன். இதில் அந்த செட்டிங்ஸ் எல்லாமே நான் வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் லைன் அப்படிங்கிறது வந்து நான் இந்த பக்கம் ஓரமாக ஒரு பக்கம் வச்சுட்டேன். அந்த கீ வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு, காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே அது கொஞ்சம் தனித்தனியாக ஓப்பன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால
கீழ்ப்பக்கம் ஓரமாக அதுவும் ஒன்று வச்சுக்கிட்டேன். வேணுங்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா உங்களுக்கு 3 ஃப்ரேம் ஒன்றா வச்சு கூட நம்ம பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கிராஃப் அது தெரிகிற மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி இந்த பக்கம் சைடில் வச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா நமக்கு ஒன்லி அந்த மூவ்மெண்ட் மட்டும்தான் மாற்ற போகிறோம். மேலே கீழே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் மாறுது. அது நம்ம எடுக்கிற ஒவ்வொரு இதை பொறுத்துமே மாறுது. எல்லாமே ஈவனாகவே வரதில்லை. நமக்கு இன்னும் அதில் வந்து அக்யூரஸாக வேணும் அப்படிங்கும்போது நமக்கு அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நம்ம இன்னமும் சில விஷயங்கள்லாம் பண்ணணும்னா நமக்கு மூவ்மெண்ட் இன்னும் நல்லா ரியாலிட்டியாக வரும். அந்த கொஞ்சம் கூட அந்த ஜர்க் ஆகாத அளவுக்கு நம்ம கொண்டு போக முடியும். நான் இது ஓரலாக வந்து சும்மா அப்படியே ரஃப்பாக தான் கொண்டு போய் செஞ்சு பார்த்தேன் நான். சரி, இது ஃபஸ்ட்டு இது மெத்தட் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச ஒரு டெஸ்டிங் வீடியோ தான் இது. இப்போ இது வந்து நமக்கு நம்ம செய்ய போகிற ஆள். ஆனால் இதுக்கு நான் இறக்க போகிற ஒவ்வொரு மூமெண்ட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு டம்மி பீஸு அடிஷ்னலாக நான் ஒன்று இறக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்போ இந்த பக்கம் இருக்கிறது மெயின். இப்போ ஒவ்வொரு தடவையும் இறக்க போகிற போனோட அனிமேஷன் வந்து நம்ம காப்பி பண்ணி இதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு அதில் போன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டைம்லைனில் இந்த பாயிண்ட்ஸ் பூராமே காப்பி பண்ணிவிட்டு நம்ம செய்ய போகிற அனிமேஷனோட ஆளில் இருக்கிற போனில் இதை பேஸ்ட் பண்ண போகிறோம். அது பேஸ்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரேம் விட்டு அதுக்கு அடுத்த ஃப்ரேமில் லாஸ்ட்டில் இருக்கிற ஒரு ஃப்ரேம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஃப்ரேமில் அதை பேஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரு பாயிண்ட் ஆரம்பிக்கிற இடமும் முடிகிற இடமும் நமக்கு தெரியும். ரெண்டாவது, ஒரு ஃப்ரேமுக்கு அடுத்த ஃப்ரேமுக்கு அந்த கண்டினியூட்டி வந்து நமக்கு எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் தெரியும். ஏன்னா ஒரே ரன்னிங்கே இருக்குது அப்படின்னா ஒரு 5 ரன்னிங் பாயிண்ட்டை மட்டும் வைக்கிறோம் அப்படின்னா கண்டினியூஸாக கொண்டு போய்க்கலாம். இல்லை ஒரு வாக்கிங் இது மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வாக்கிங்கு, அதுக்கப்புறம் ரன்னிங்கு. அப்படிங்கும்போது அந்த நடுவில் இருக்கிற கேப் வந்து கொஞ்சம் நின்றுட்டு இருக்கிறத வந்து கொஞ்சம் சாஞ்சு ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படிங்கிறனால அந்த சைடில் சென்டர் கொஞ்சம் கேப் வைக்கிறேன் நான். அதே மாதிரி நமக்கு கிராஃபில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போதும் நமக்கு எந்த பாயிண்ட்லேருந்து எது வரைக்கும் அடுத்த ஸ்டெப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் நமக்கு வீடியோஸ் லாஸ்ட் வரைக்குமே அந்த ஒரு ஃப்ரேம் விட்டுட்டு அடுத்த ஃப்ரேம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது மிஸ் ஆகாமல் இருக்கும். ஃபைனலாக வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் நம்ம அதெல்லாம் எந்தெந்த இடத்துல வேணுமோ அதை கரெக்டாக நெருக்கி நம்ம வச்சு ஃபைனல் பண்ணிக்கலாம். அதேமாரி இப்போ நான் இதில் பேக்ரவுண்டோ ஃப்ளோரோ வேறு எதுவுமே நான் வைக்க கிடையாது. அந்த க்ரீன் கலர் கோடு தான் என்னோடய சென்டர் பாயிண்ட்டு. நான் ஃப்ளோர்னு வச்சு நான் கணக்கு வச்சு தான் அந்த மூமெண்ட் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த இப்போ ஆப்ஜெக்ட் மோட்லேருந்து போஸ்ட் மோடுக்கு வந்தாச்சு. போஸ்ட் மோடுக்கு வந்ததுக்கப்புறம் இடுப்பு எலும்பு மட்டும் நான் செலக்ட் பண்ணிட்டேன். இடுப்பு எலும்பு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இசட் அந்த லொக்கேஷனை மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். அந்த ட்ராக் இப்போ எனக்கு தெளிவாக தெரியுது. நடந்து வந்த தூரத்துக்கும் அடுத்து ரன்னிங்கில் இருக்கிற அந்த ட்ராக்கும் பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிருக்குது. ஆனால் மற்ற ட்ராக் மற்றதுமே எனக்கு தெளிவாக தெரியறனால இப்போ எனக்கு அதை மட்டும் நான் இசட்டோட ட்ராக் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாமே ஹிடன் பண்ணிடுறேன் நான். ஏன் அப்படின்னா, நம்ம இதை செலக்ட் பண்ணிவிட்டு நவுத்தனம்னாலும் அப்படியே செட்டாக தான் நகரும். மற்றதெல்லாம் ஹிடன் பண்ணாமல் இதை நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னோம்னா அந்த ட்ராக்கும் சேர்ந்து மூவ் ஆகுது. அதனால் மற்றது எல்லாமே ஹிடன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நகர்த்த போகிற அதை மட்டும் நான் இதுக்கு பேரலாக கொண்டு வந்து நிறுத்திடுறேன். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பேரலாக வரும்போதே உங்களுக்கு அதனுடைய எண்டிங் பாயிண்ட்டும் இதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் ஒரு இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகிக்கும். இப்போ அந்த ஒரு ஸ்டெப்பை நம்ம மூவ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு அந்த கால் வந்து நகர்றது நல்லாவே தெரியும். அதை மேட்ச் பண்ணி அந்த பொசிஷன் வந்து நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நடந்து வரும்போது ரைட் சைடு காலு லெஃப்ட் சைடு காலும் வந்து நமக்கு எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது வைக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சிட்டோம்னா அந்த ஃப்ரேம் அடுத்த ஃப்ரேம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஒரு ஜக்கிங் வந்து நமக்கு இல்லாமல் கரெக்டாக கொண்டு போக முடியும். ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்டோட எண்டிங் பாயிண்டில் ஃபஸ்ட்டு வச்சுட்டோம் அப்படின்னோம்னா அந்த கால் இப்போ வலது கால் நான் ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்கிறத நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ வலது கால் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளம் பண்ணி அந்த இடத்துல கரெக்டாக ஒரு பொசிஷனில் வச்சோம்னா நமக்கு தெரிகிற மாரி ஒரு இடத்துல வச்சிட வேண்டியது.
அதுக்கப்புறம் அடுத்த வச்சிருக்கிற அனிமேஷனோட ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சுட்டு அதை மூவ் பண்ணோம்னா இந்த இந்த எண்டிங் பாயிண்ட்டுக்கு நேராக அந்த கால் வலது கால் இருக்கிற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னோம்னா அடுத்த பாயிண்ட் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூட்டியாக அப்படியே போகும். அந்த காலை கரெக்டாக வச்சு தூக்குறதுக்கு அது எல்லாமே சரியாக இருக்கும். அந்த கால் பார்த்திங்கன்னா அதே இடத்துல இருக்கும். அடுத்த ஸ்டெப்பு வைக்கும்போது அது அப்புறமா அவன் தூக்குற மாதிரி மட்டும்தான் அது கண்டினியூட்டி வரும். அதனால் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ண வேண்டியது வருது. இப்போ நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். ரன்னிங் நடந்துட்டு வந்துட்டு சடனாக ஓடும் போது நமக்கு அந்த ஃபீல் நல்லாவே தெரியுது. அதேமாதிரி நமக்கு அந்த போஸ்ட் மோட்லேருந்து நம்ம மறுபடியும் ஆப்ஜெக்ட் மோடு வரும்போது கம்பல்சரி எல்லா போனுமே செலக்ட் பண்ணிட்டு தான் ஆப்ஜெக்ட் மோடுக்கு மறுபடியும் வரணும். ஏன்னா மறுபடியும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது அந்த இடுப்பெலும்போடது மட்டும்தான் பேஸ்ட் ஆகும், மற்ற எலும்போடது பேஸ்ட் ஆகாது. அது கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால் ஒவ்வொரு டைமும் வந்து போஸ்ட் மோட்லேருந்து வெளியே வரும்போது ஆப்ஜெக்ட் மோடுக்கு மாறும்போது எல்லா போனுமே செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆப்ஜெக்ட் மோடுக்கும் மாறணும். அப்போ தான் அடுத்த ஸ்டெப்பு அதில் காப்பி பண்ணும்போது எல்லா போனுக்குமே வந்து அந்த ட்ராக் வந்து செட் ஆகுது. அதுவும் வந்து ரொம்ப ஞாபகமாக பண்ணேன். ஏன்னா நான் 2-3 டைம் அது வந்து அது கன்ஃபியூஸ் ஆகிட்டு ரொம்ப குழம்பி போயிட்டேன். அதை அடுத்த ஸ்டெப் வைக்கும் போது எல்லாமே கண்ணாப்பண்ணான்னு போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு என்னென்னு பார்த்தோம்னா இது மாதிரி போன் செலக்ட் பண்ணாமல் அடுத்தது ஆப்ஜெக்ட் மோடுக்கு வந்தனால தான் நமக்கு அந்த ப்ராப்ளம் வந்தது. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவுத்தில் ஏறுற மாதிரி ஒரு சீனுக்கு அந்த இதை நான் இறக்க போகிறேன். அதனால் இப்போ ஒரு ஃப்ரேம் விட்டு அடுத்த ஃப்ரேமில் அதை வச்சுக்கிட்டேன். அந்த செவுத்தில் ஏறுற மாதிரி இருக்கிற ஒரு ஆளோட இதை வந்து நான் மறுபடியும் இறக்குறேன். ஏற்கனவே அதில் எல்லாமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான் நெட்டில். அதாவது ஒரு ரன்னிங் இருக்கிற மாதிரி, ஒரு வாக்கிங் இருக்கிற மாதிரி, ஒரு ஜம்பிங்கு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே எல்லாமே இறக்கி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடி வந்து ஒரு செவத்தை எட்டி பிடிச்சி அதுக்கு மேலே ஏறி நிற்கிற மாதிரி ஒரு இது. இப்போ நம்ம ஒடியாத வேகத்தில் அதில் தொங்கி மேலே ஏறணும். இப்போ அடிஷ்னலாக இதோட போன் செலக்ட் பண்ணுறோம், அதனுடைய டோட்டல் பாயிண்ட்ஸ் காப்பி பண்ணுறோம். அதுக்கப்புறம் நாம் செஞ்சிட்டு இருக்கிற அனிமேஷனோட அந்த போன் செலக்ட் பண்ணுறோம். இந்த எண்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் விட்டுட்டு அடுத்த பாயிண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் பேஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னோம்னா நம்மளோட இதில் வந்து அப்ளை ஆயிரும். நம்ம ஏற்கனவே அடிஷ்னலாக இறக்கிருக்கிற அதை வந்து நம்ம டெலீட் பண்ணிடலாம். அது மறக்காமல் டெலீட் பண்ணிடணும், இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா அதேமாரி தான் பாயிண்ட்ஸ் கீழே இருக்கும். அந்த ட்ராக் மறுபடியும் செலக்ட் பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த போன் வந்து நம்ம போஸ்ட் மோடுக்கு மாற்றிடணும். இங்கே பாயிண்ட்ஸ் எல்லாமே அதனுடைய போன்ஸ் மட்டும் செலக்டில் இருக்கான்னு பார்த்துட்டோம்னா அந்த ட்ராக்கோடது மட்டும் நமக்கு அங்கே கிடைக்கும். இப்போ அந்த இடுப்பெலும்பு மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே அந்த மற்றதெல்லாம் ஹிட்டனில் வச்சனால கரெக்டாக அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கே வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே பாயிண்ட்டை மட்டும் மேலே தூக்கணும்னா போதும். அந்த ட்ராக் செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே கொண்டு போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவனோட எண்டிங் பாயிண்டில் ஃபஸ்ட்டு அந்த ரன்னிங்கில் போய் நின்ன எண்டிங் பாயிண்ட்டுக்கு இது போய் நின்றோம். இப்போ நமக்கு ரன்னிங்கில் போனவன் உடனே செவத்தில் நிற்கிற மாதிரி பாயிண்ட் வந்துடும். அதனால் அதை கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு கேப் கொடுத்தோம்னா ரன்னிங்கில் இருந்து அந்த போன்ஸ் எல்லாமே அடுத்த தொங்கிட்டு இருக்கிற போனோட அளவுக்கு மாறுறதுக்கு ஒரு 4-5 ஃப்ரேம் கேப் விட்டோம்னா அது டைமிங் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டினா வித்தின் செகண்டில் அடுத்த ஓடிட்டு இருந்தால் சடனாக செவத்தில் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா
ஓடிட்டுருக்கிற ஆளுக்கும் அதனோட எண்டிங் பாயிண்ட்டுக்கும் தொங்க போகிற ஒரு ஆளோட போனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கும் நடுவில் ஃப்ரேம் கொஞ்சம் கேப் விட்டு வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமிங் கிடைக்கும். அப்படின்னு போய் நின்று அப்படியே ஜம்ப் பண்ணுற மாதிரியோ இல்லாட்டினா போகிற வேகத்தில் அப்படியே மெதுவாக முன்பக்கம் போய் அப்புறம் ஜம்ப் பண்ணி அந்த செவத்தை பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இது வந்து அக்யூரேட்டாக அதே இடத்துல பாயிண்ட் வைக்க தேவையில்லை. ஏன்னா நின்று கொஞ்சம் ஜம்ப் பண்ணி மேலே போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி வர அளவுக்கு நம்ம இத்தனை ஃப்ரேம் வச்சுன்னா எனக்கு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிறேன் நான். அந்த டைமிங் மட்டும் கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த மூமெண்ட்டுக்கு அந்த மூமெண்ட் கரெக்டாக அந்த கேப்பில் அது சரியாயிக்கும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்குமே நம்ம அடுத்தடுத்த அனிமேஷனை வந்து இதோட ஜாயின் பண்ணி ஃப்ரேம் வந்து நம்ம கரெக்டாக செட் பண்ணி அந்த மூமெண்ட்டை மட்டும் கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு போயிட்டோம் அப்படின்னோம்னா ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம் கால் வர இடம் ஜாயிண்ட்டுக்கிட்டலாம் போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிடணும். ரைட் சைடு காலும் லெஃப்ட் சைடு காலும் வந்து டக்குன்னு மாறுறது இது மாதிரிலாம் இல்லாமல் அதில் 2-3 பாயிண்ட் ஏதாவது டெலீட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது சில விஷயங்கள்லாம் பண்ணணும். நம்ம இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னோம்னா கரெக்டாக மேட்சிங் ஆகி கண்டினியூஸாக நம்ம ஓடுற மாதிரி பண்ண முடியும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இது செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா தான் ஃபைனலாக எவ்வளோ தூரம் ஓடுறது பண்ணுறது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவன் எங்கெங்கே கால் வச்சு ஏறுறான் பண்ணுறாங்கிற இடத்துல நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் செய்கிறதுனால செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ ஒரு பில்டிங் நம்ம ஆல்ரெடி நீங்கள் ஒரு பில்டிங் ஸ்ட்ரீட் இது மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்க, இல்லாட்டினா வேறு ஒரு இடத்துல ஜம்ப் பண்ணி ஓடுற மாதிரி ஒரு மலை கல் மேலே ஏறி போகிற மாதிரிலாம் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல ஏறுற மாதிரி நம்ம எதாவது ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதனுடைய மூமெண்ட்டை வந்து நம்ம மாற்றிக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு இவனோட மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் பிளேஸ் செட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பழகணும் அப்படிங்கிறனால இவனுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பிளேஸ் செட் பண்ணி அந்த ஏறுற இடம் செவுறு இதெல்லாமே வந்து நான் க்ரியேட் பண்ணேன். நமக்கு ஒரு சில சீன்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அவனை நம்ம மாற்ற வேண்டியது. இப்போ ஸ்பைடர்மேன் மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணும்போது ஃப்ரேம் கட் ஆஃப் வரும், கேமராவோட கட் ஆஃப் வரும்போது அந்த கட் பண்ணுற இடத்துலேருந்து அடுத்து ஜம்ப் பண்ணி போகிற இடத்த நம்ம மாற்றி காமிச்சிக்கலாம். நமக்கு அந்த இடத்துல வந்து கட் ஆஃப் தெரியாது. இதுவும் பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து டிஃப்ரெண்ட் வருது. இப்போ நமக்கு மேலே நிற்கிறான், ஆனால் நாம் இப்போ அடுத்தது கொண்டு வந்து வைக்கும்போது கீழே அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் சொன்னாலும் அந்த க்ரீன் லைனு அதில் தான் வந்து நிற்கிது. ஆனால் இப்போ நம்ம இதை ஹைட் பண்ணணும். எனக்குமே இதில் ஹைட்டு ஏன்னா XYZ வந்து நாம் இதில் யூஸ் பண்ணுறதுக்கு இதில் கொடுத்துருக்குறதும் வெவ்வேறையாக இருந்தது. அதனால் இதில் ஒய் ஒன்று செலக்ட் பண்ணி பார்த்தேன், அது கரெக்டாக அதை மூவ் பண்ணும்போது ஹைட்டு ஏறிச்சது. ஆட்டோமேட்டிக்காக நான் அந்த ஒய்யை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ அதனுடைய பொசிஷனுக்கு நான் கொண்டு போய் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அதுக்கு பேரலாக வச்சுட்டேன். ஏன்னா பேரலாக வச்சோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பக்கத்துக்கு அது வந்துடும். இருந்தாலும் நமக்கு அந்த பாட்டம் வந்து நம்ம கிளியராக பார்த்துக்கணும். அதனுடைய பாட்டம் வந்து கரெக்டாக அந்த கால் இருக்கிற இடம் இதெல்லாமே வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பும் நம்ம அதில் வச்சோம்னா தான் அதனுடைய கண்டினியூட்டி வந்து கரெக்டாக நமக்கு செட் ஆகும். இதை நமக்கு அளவு. இது அடுத்ததோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கீழாகவும் இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றணும். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த பாட்டத்துக்கு ஈக்குவலாக இதை கொண்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு இந்த நடுவில் இருக்கிற கேப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கால் உள்ளே போகிற மாதிரி வரும். அதையும் நம்ம இன்னும் கொஞ்சம் போன்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம காலில் இருக்கிற போன்ஸ்லாம் பண்ணணும்னா இன்னும் ரியாலிட்டியாக நம்ம கொண்டு வர முடியும். அது நமக்கு படத்தோட சீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேறு ஏதாவது பண்ணும்போது அதை பண்ணிக்கலாம். இது ஒன்லி ரன்னிங் இதுக்கு மட்டும் கிடையாது, டான்ஸுக்குமே வந்து நம்ம அதில் இருக்கிற போன்ஸ் எடுத்து கண்டினியூஸாக அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு இது செஞ்சு பார்க்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஃபைட் சீனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிக் பண்ணிவிட்டு பல்ட்டி அடித்து கீழே விழுந்து எந்திரிச்சு போகிற மாதிரி கூட இதில் இன்னும் கொஞ்சம் காட்டுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டில் செஞ்ச ஃபைட் சீனுக்கும் இப்போ அடுத்தது செய்ய போகிற ஃபைட் சீனுக்கும் இதை நான் யூஸ் பண்ணி பார்க்கலான் இருக்கேன். ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஃபைட் சீன் வந்து நான் முக்கால்வாசி முடிச்சிட்டேன், அதில் இது பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த ஃபைட் சீனில் நான் இதை யூஸ் பண்ணி பார்க்கலான் இருக்கேன். அதாவது விஜய் படத்தோட பிகில் படத்தது இல்லைன்னா சர்க்கார் படத்தோட ஃபைட் சீன், அந்த பாலத்துக்கு அடியில் ஒரு சீன் இருக்கிற மாதிரி இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனு. அந்த சீனை வந்து நான் ஃபைட் சீன் ஒன்று ரெடி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது எப்படின்னா சைடு வியூவில் இதை நான் வச்சுட்டு அவன் ஒவ்வொரு ஜம்பிங்கு அந்த நடந்து போகிற இடங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு க்யூப் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த க்யூபை வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி அவன் நடக்கிற இடம், கால் வைக்கிற இடம், கை பிடிச்சி ஏறுற இடத்துல ஒரு பைப்பு மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக செஞ்சு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்ஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டேன். அந்தந்த இடத்துக்கு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இது எல்லாமே ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதை பேஸ் பண்ணி தான் கீழே பில்டிங் செய்கிறதா இருந்தாலும் அந்த பைப் வைக்கிறதா இருந்தாலும் அது எல்லாமே அதுக்கு அப்புறமா நான் ஃபைனலாக பண்ணிக்கிட்டேன். நான் அதாவது எனக்கு இப்போதைக்கு அதை வந்து எப்படி பேஸ் பண்ணி செய்யறதுன்னு கத்துக்கிறதுக்கோசரம் இது போட்டனால அது வந்து நான் அந்த மாதிரி மெத்தட்ல பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வேற மாதிரி மேலே ஜம்ப் பண்ணி ஓடுறது ஓடிறதெல்லாம் பண்ணும் போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அது வேற மாதிரி நம்ம ஸ்பைடர்மேன் மாதிரிலாம் மேலே பில்டிங்ல ஏறுறது பண்ணது, மாடிலாம் ஜம்ப் பண்ணி போற மாதிரிலாம் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில விஷயங்கள்லாம் அதில் பண்ண முடியுங்கிறது ஓரளவுக்கு இதில் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி நமக்கு யூடியூப்பை பார்த்து கத்துக்கிறதுங்கிறது இவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அதை பகிர்ந்ததுக்கோசம் தான் பண்ணியிருக்கேன். இதை விட ஈஸியான மெத்தட் இருக்கா எனக்கு இன்னும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நான் கற்றுக்கிட்ட இந்த விஷயத்த உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ.